हाई गाइस वेलकम बैक इन टू द न्यू वीडियो इन वीडियो एंत मैचान टीम अनालिसिस पड़पोना जिम्बाब्वे वर्सेस इंडिया मुदलावद ओडीआई मैचान टीम गाइस नम्बर अनालिसिस पड़पोम जिम्बाब्वे टीम पर प्रोबेबल लाइनअप अब पातना टी मर्मनी टी कैटनो इनोसेंट कैया वी मैग्वीर सिकंदर रजा राकेश चेकबोवा डोनी मोनकोया विक्टर नाचिया लॉकी चांगवे ब्रॉड इवेंट्स ट्रेपिनो अलग रिचर्ड नागरवे रेर और प्लेयर विन वाई जिम्बाब्वे टीम पर पाती मर्मनी अंड टी कैटिनो रेमे वह पाती ओपनिंग कामीशन अंदर परफॉर्मेंस जिम्बाब्वे टीम को रीसेंटा मुड़ आफ्गानिस्तान जिम्बाब्वे अंड देन बांग्लादेश जिम्बाब्वे मैच पाती अंदर और परफॉर्मेंस ओपनिंग कामेशन वन पोजीशन इनोसेंट कैया वी मैग्वीर राकेश जेकबोवा अंड सिकंदर राजा इन फोर प्लेयर्स पाती सरान और परफॉर्मेंस को बांग्लादेश सीरीज विन पड़ा टी ट्वेंटी सीरीसाइम अनदर ओडीआई सीरीसाइम रेमे तरान और परफॉर्मेंस अब पाको जिम्बाब्वे मिडिल ऑर्डर ना पड़ी मिडिल ऑर्डर पर कटाय ट्रे पड़नों इनोसेंट कैयाट वि मैग्वीर अंड सिकंदर राजा पीवे देव सरान और परफॉर्मेंस अभी फुल अंड फुल पाती बांग्लादेश सीरीज रनसा विकेटा विरदा पड़ी हिंट ऑफ फॉर्म कर सिकंदर राजा अंड देन राकेश चेकबोवा वि मैग्वीर मूर्म कटायम एम मे बी इनोसेंट कैया ट्रे पड़ा ना और आप्शन कीड़े कूड़े डानी मनकोया पर डीसेंटा बैटिंग आड़नार अंत बांग्लादेश सीरीज पातना लास्ट में पाती मुपो रन अड़ती कुड़ता ना वह पाती वेगम अड़ती कुछ मुपाल पाती रन और इवाल मुपो रन मट पाती ओडीआई फॉर्मेट ना अड़ती कुतार कीक विक्टर नाचिया जीएलपी मटूम ट्रे पड़ेंगे मतबाई लाकी जांगवे रोमे इंपार्टेंस प्लेयर बैटिंग तरह विटर वे वो पाता बैटिंग रोमे इंप्रूव पड़ा लाकी जांगवे बउली पीव ना बौलर आफ जिम्बाब्वे टीम अभी गुड बौलर अभी लाकी जांगवे प्लस बैटिंग नंबर और मुपोर बैटिंग कैचना कंफर्म इवती रन बैटिंग एद्रपाक ब्राड इवेंट्स और ईबद सदी ट्रे पड़ा ओर पर्फाममेंस पड़ा वन आर टू विकेट्स कंटिन्यूसा एड़ा अब कॉर्म कदम सब मैच ना पड़ी अंड टी ट्रिपिनो अंड रिचर्ड नागरवे टी ट्रिपिनो पर ना एक्सपीरियंस बोलो रिचर्ड नागरवे और यंगस्टर मे बी टी ट्रिपिनो प्ले पड़ा वाई ना एक्सपीरियंस वैस पाको इत इंडियन टीम प्राबल लाइनअप अब पाको सिकंदर सिकंदर धवन अंड देन सुमन गिल रेमे और तरान और ओपनिंग कामेशन प्रीवियस मुड़ज ओडीआई फॉर्मेट पाती परफॉर्मेंस को पाती इंग्लैंड सीरीज निकिंग सुमन गिल अंड देन सिकंदर धवन ना परफॉर्मेंस को लोकेश राहुल कैप्टन टीम पर यंग साइड फुल अंड फुल यंग साइडा वह पाती उठा अभी सेकंड टीम अभी इंडियन टीम पर पातना सिकंदर धवन लोकेश राहुल मतबाई बउली को पातना अंदर एक्सपीरियंस बउलर्स अब सिकंदर धवन मत लोकेश राहुल पाती एक्सपीरियंस प्लेयर अब पाको इवेंगे रेपा मतबड़ी एल प्लेसुमें पातना और यंगस्टर्स सेकंडरी टीम अभी सुमन गिल अंड सिकंदर धवन रेपी कटायम एड़पूम अंड लोकेश राहुल देव तरान और प्लेयर ओपनिंग पोसीशन सीरी वन डन पोसीशन सीरी और परफॉर्मेंस वे लेवल वाई नरे प्लस कैप्टन अभी पातको और आईपीएल और कैप्टन एंक परफॉर्मेंस को अभी पात प्लेयर ना परफॉर्मेंस को बट रीसेंटा पा वह पाती मैच विस्ट ईपीएल मुझे और फोर फाइव मंथ विरा बट ना प्लेयर कटायम एड़ी अंड देन फोर्थ राउंड पर शबाज अहमद अलग दीपक कूडा इवं रेल अब पातना दीपक कूडा अधिक वाई शबाज अहमद पाती वाशिंगटन इंजुरी शबाज अहमद रीप्लेसमेंट पड़ा बट दीपक कूडा विान वाई अधिकमे रीसेंट फॉर्म ना दीपक कूडा बउली बैटिंग रेडलिए ना और परफॉर्मेंस कंटिन्यूवा वर्तान वाई की संजू सैमसन बैटिंग चांस कैचा कटायम मुपो रन ईसिये अड़पार नाइम एफटा आड़वा ना और स्ट्रैक रेटे आड़कूर प्लेयर चांस अब कड़ा कटायम परफॉर्मेंस अक्षर पटेल कटायम एटिंग प्लस बउली रीसंटा ना और परफॉर्मेंस बैटिंग को बउली कटायम अक्षर पटेल ट्रे पड़े शार्दुल ठाकुर पर मोरार बउली लक पाती विकेट मैच पाती लकड़ा मोस्ट आफ द टाइम मे बी और मैच परफॉर्मेंस कुछ कमिया को वाईक बउली ना पड़ा अभी रन अधिक कंसिडर पड़ा वन आर टू विकेट्स लकड़ा
பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஃபார்ம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஸ்டினாக இருக்குது. ரீசெண்ட் மேட்ச்லாம் பார்க்கும்பொழுது டெஸ்ட் ஃபார்மேட்லையாக இருக்கட்டும், ஓடிஐ ஃபார்மேட், டி ட்வெண்ட்டி ஃபார்மேட் எல்லாத்துலேயுமே விளையாண்டுட்டு தான் இருக்காரு. பட் அந்தளவுக்கு பெருசு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரீசெண்ட் கேமில் கிடையாது. குல்தீப் யாதவ் ரொம்ப நாள் கழிச்சு ரிட்டர்ன் ஆகிற டீமில் அவரோட பவுலிங் எந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஜிபாபே டீமை பொறுத்தளவு அவர் கொஞ்சம் விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அவரை கட்டாயம் எடுத்துருப்போங்க. நெக்ஸ்ட் ஆவேஸ் கான் சில மேட்ச் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு, சில மேட்ச் அதிகமாக ரன்ஸ் கன்சீட் பண்ணுறாரு. அதனால் அவர் ஒரு 50% ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். கீழே இருக்கக்கூடிய முகமது சிராஜ் மற்றும் பிரதீப் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேர்த்தில் பார்த்தோன்னா ஒரு பவுலர் எடுத்துகிட்டு போகலாம், கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலர், எஸ்பெஷலி முகமது சிராஜ் எடுத்துகிட்டு போங்க. இனிஷியல் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ணுவார், விக்கெட்ஸ் நிறையவும் எடுத்திருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பிரைமரி பவுலர் அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் முகமது சிராஜ் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்தியன் டீமில். அதனால் முகமது சிராஜ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்ஸ் அப்படிங்கும்போது அவர் கொஞ்சம் விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் நிறையவே இருக்கும். அதனால் முகமது சிராஜையும் ட்ரை பண்ணலாம், பிரதீப் கிருஷ்ணாவையும் ட்ரை பண்ணலாம், ரெண்டு பேருமே நல்ல ஒரு தரமான பவுலர்ஸ். பட் ஆவேஸ் கான் ஒரு 50% நான் முன்னாடி சொன்னால் ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணலாம், என்ன சொல்கிறது எடுக்காமல் போகிறதுனாலும் போகலாம். மேபி ரெண்டு டீம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டீமில் ஆவேஸ் கான், அனதர் டீமில் முகமது சிராஜ் மற்றும் பிரதீப் கிருஷ்ணாவை ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு டீம் அப்படின்னு பார்க்கும்பொழுது டீம் மர்மனி அண்ட் தென் டி கேட்டினோ இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணுவாங்க ஜிம்பாபே டீமில், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இதில் இன்னசென்ட் கையா ஒன் டவுன் பொசிஷன் ரொம்பவுமே கீ பிளேயராக இருப்பார். நெக்ஸ்ட் வி மெக்வீர் அண்ட் சிக்கந்தர் ராஜா ரெண்டு குட் ஆல்ரவுண்டர் அப்படிங்களாம் இந்த டீமை பொறுத்தளவு. ராகேஷ் சிக்பவா நல்ல ஒரு குவாலிட்டி பிளேயர், விக்கெட் டீக்கிங் பேட்ஸ்மேன். அண்ட் தென் ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் ராங்கர்வே மற்றும் லாக்கி ஜாங்வே ரெண்டு பேருமே கட்டாயம் எடுத்துகிட்டு போகியே ஆகணும். அதில் எஸ்பெஷலி லாக்கி ஜாங்வே கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க, பேட்டிங்கில் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகவே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிச்சர்ட் நாகர்வே பொறுத்தளவு ப்ரீவியஸ் கேம் அந்த பங்களாதேஷ் மேட்ச்சில் அவர் தான் அதிகம் விக்கெட் எடுத்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஆல்சோ ரெட் அப்படிங்கிற என்ன சொல்லியிருக்காங்க, ஜிம்பாபே இந்தியா சபாஷ் அகமது ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் வாஷிங்டன் சுந்தர். நான் முன்னாடி சொல்லிட்டேன் சபாஷ் அகமது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு வாஷிங்டன் சுந்தர், அவருக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி தான் சபாஷ் அகமதுக்கு. அதனால் தீபக்கூடா தான் ப்ளே பண்ணுவார். இந்தியன் டீமை பொறுத்தவரை தவான் மற்றும் சுப்மன் கில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது. லோகேஷ் ராகுல் ஒன் டவுன் பொசிஷன் கன்ஃபார்ம், தீபக்கூடா மற்றும் சஞ்சு சாம்சன் மிடில் ஆர்டர். அண்ட் தென் ஸ்பின் பவுலிங் பார்த்தோன்னா அக்ஷர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் ரெண்டு பேரையும் கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க, ரெண்டு பேருமே விக்கெட் டேக்கிங் பவுலர்ஸ் கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். ஃபாஸ்ட் பவுலிங்கில் முகமது சிராஜ் அல்லது பிரதீப் கிருஷ்ணாவை ட்ரை பண்ணலாம். வின்னிங் ப்ரெடிக்ஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஜிம்பாபே ஹேஸ் வெரி குட் ஃபார்ம். ஆமாம், அந்தளவுக்கு அவங்க பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரீசெண்ட் பங்களாதேஷ் மேட்சாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் மேட்சாக இருக்கட்டும், தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதனால் ஜிம்பாபேவும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பட் நான் ஜிம்பாபே வின் பண்ணணும்னு சொல்ல அந்த டீமும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்ச் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். நேருக்கு நேர் ஹெட் ஹெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்பாபே 10 முறையும் இந்தியா 51 முறையும் வின் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ ரீசன்ட் ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்போது ஜிம்பாபேக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இம்பார்ட்டன்ஸ் பிளேயர்ஸ் இன்னசென்ட் கையா, நான் சொன்னேன் அந்த பங்களாதேஷ் சீரீஸில் பார்த்தீங்கன்னா 100 அடிச்சிருந்தார். அண்ட் தென் வி மெக்வீரை பொறுத்தளவு பவுலிங் பிளஸ் பேட்டிங் ரெண்டுலேயுமே பர்ஃபார்மன்ஸ். சிக்கந்தர் ராஜா ஹிண்ட் ஆஃப் ஃபார்ம் அப்படிங்களாம், அவரோட ஃபார்மை பாருங்கள், 117 நாட் அவுட் 4 விக்கெட், 135 நாட் அவுட் 1 விக்கெட், அண்ட் தென் 62 ரன்ஸ் 1 விக்கெட். இந்த மாட்டம் ஒரு சரியான ஒரு ஃபார்மில் இருக்கார், கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். ராகேஷ் செக்பவா ப்ரீவியஸ் கேமில் 100, அதனால் நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கார். லாகேஷ் சாங்கவை பொறுத்தளவு பவுலிங் மட்டும் தான் கொடுத்துருவாங்க, 1 விக்கெட் 2 விக்கெட் விக்கெட்டர்ஸ். பட் இந்த விக்கெட்லெஸ் மேட்ச்லலாம் பேட்டிங் நல்லா பண்ணியிருக்காரு ரீசெண்ட் மேட்சில். அண்ட் தென் ஷிக்கர் தவான் ஃபார்ம் சரியான ஒரு ஃபார்மில் தான் இருக்கார், 97-13 அண்ட் தென் 58. சுப்மன் கில் 98-43, 64-44, 44-47 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் தென் ஓடிஐ பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு ஃபார்மில் இருக்கார், கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். லோகேஷ் ராகுலோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருந்திருக்கு, 123-23, 50-8 அண்ட் தென் 55-42, அவரும் கட்டாயம் ட்ரை பண்ணும். அக்ஷர் பட்டேல் கீழே பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் அண்ட் தென் 20 ரன் 3 2 விக்கெட் அண்ட் தென் 1 விக்கெட். விக்கெட் ப்ளஸ் பவுலிங் ரெண்டுலேயும், பேட்டிங் ப்ளஸ் பவுலிங் ரெண்டுலேயுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஷடூல் தாக்கூர பொறுத்தவரை மேட்ச் பை மேட்ச் 2 விக்கெட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கார். பட் அவர் லக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவுமே கீ ஃபேக்டராக இருக்கும். பவுலிங் பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலைனா கூட லக் அப்படிங்கிறது அவர் சைடு இருந்துச்சுன்னா விக்கெட் 2-3 விக்கெட் எடுத்துடுறாரு. கேப்டன் மற்றும் வைஸ் கேப்டன் சிறந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஜிம்பாபே டீமில் சிக்கந்தர் ராஜா, இந்தியன் டீமை பொறுத்தவரை லோகேஷ் ராகுல் மற்றும் ஷிக்கர் தவானுக்கு ட்ரை பண்ணலாம் பயப்படாமல். நெக்ஸ்ட் ஃபைனல் பிச் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாபே நடக்கக்கூடிய ஒரு மேட்ச் ஹாரர் ஸ்பாட் ஸ்போர்ட் கிளப்ல நடக்குது. இந்த ஹாரர் ஸ்பாட் பிச்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல் டு த பேட் சீயிங் லாஸ்ட் சீரியஸ் ஜிம்பாபே ஆப்கானிஸ்தான் சீரியஸ் இதே கிரவுண்டில் தான் நடந்துச்சு. நல்ல ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக இருந்தனால இந்த மேட்சும் ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பேட்டிங் ஃபர்ஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 74 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. பவுலிங் ஃபர்ஸ்ட் 78% வின் பண்ணியிருக்காங்க, அதனால் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது, 47 அண்ட் தென் 50%.
ரெண்டு சைடு என்னமோ மேட்ச் போகலாம். அதனால எந்த டீம் பெஸ்ட்டா பண்றாங்களோ அந்த டீம் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டோம், இப்போ டைரக்டா நம்ம டீம் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கீ பிளேஸ் அண்ட் தென் பிச் ரிப்போர்ட் அண்ட் தென் எந்தெந்த பிளேஸ் விளையாடுறாங்க அப்படிங்கறத பார்த்துட்டு இப்போ டைரக்டா நம்ம டீம் ப்ரெடிக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனை பொறுத்தவரை சஞ்சு சாம்சன் மற்றும் ராகேஷ் ஜக்பவா ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் கட்டாயம் ராகேஷ் ஜக்பவாவோ ட்ரை பண்ணிங்க ட்ராப் பண்ணாதீங்க. இஷான் கிஷான் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி. சஞ்சு சாம்சன் ஃபைனலாக பார்ப்போம், பாயிண்ட்ஸ் லெஃப்ட் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம். ஷிக்கர் தவான், லோகேஷ் ராகுல், சுப்மன் கில் மூணு பேர்த்தையும் கட்டாயம் எடுத்துப்போம். அண்ட் தென் இன்னசென்ட் கையா இவங்களை மட்டும் ட்ரை பண்ணால் போதும் பேட்டிங்கை பொறுத்தளவு. கீழே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரியான் பிரோல்லாம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். மேபி ட்ரை பிளேண்டார் அப்படின்னா அவரும் பவுலிங் போடுவார் ப்ளஸ் பேட்டிங் பண்ணுவார், அவரை கட்டாயம் எடுத்துகிட்டு போகலாம். இன்னசென்ட் கையாவை நம்ம ட்ராப் பண்ணிட்டு ரியான் பியூரல் விளையாண்டார் அப்படின்னா கட்டாயம் அவரை ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தென் ஆல்ரவுண்டர் சிக்கந்தர் ராஜா கட்டாயம், அண்ட் தென் அக்ஷர் பட்டேலும் மஸ்ட் பி ட்ரை பண்ணும். கீழே இருக்கக்கூடிய வி மக்வீரியும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பவுலிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் இருக்கார், குல்தீப் யாதவ். தீபக் சஹார் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் அவைலபிள் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் குல்தீப் யாதவ் கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க. லாக்கி சாங்வே அண்ட் தென் நான் நைன் கிரெடிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஷடூல் தாக்கூரையும் ட்ரை பண்ணுங்கள், அல்லது முகமது சிராஜ் அவரையும் ட்ரை பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரை முகமது சிராஜ் பெஸ்ட் ஆப்ஷனாக இருப்பார், அதனால் முகமது சிராஜையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பரில் ராகேஷ் ஜக்பவா பேட்டிங்கை பொறுத்தளவு டாப் ஆர்டர் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன் இந்தியன் டீம் சைடு. அண்ட் தென் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அக்ஷர் பட்டேல், அண்ட் பவுலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் மற்றும் முகமது சிராஜ். இதே ஜிம்பாபே டீம் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அப்படிங்கிறது ஒரு பிளேயரையும் எடுக்கல. ஏன் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அந்த பிளேயர்ஸ். இன்னசென்ட் கையா ஒன் டவுன் பொசிஷன், மிடில் ஆர்டரில் சிக்கந்தராஜா மற்றும் மக்வீர், அண்ட் தென் லோயர் மிடில் ஆர்டரில் ராகேஷ் ஜக்பவா இருக்கார். அண்ட் பவுலிங்கில் லாகேஷ் ஜாங்வே பத்து ஓவர்ஸ் போடுவார், மக்வீர் ஒரு அஞ்சாறு ஓவர் அவுட் இருந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் சிக்கந்தர் ராஜா பத்து ஓவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கனால அவரும் கிட்டத்தட்ட இந்த சைடு ஒரு 25-30 ஓவர் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த சைடு ஒரு 30 ஓவர் நமக்கு கிடைச்சதுனால ஈக்குவல் பேலன்சிங் சைடு தான் ரெண்டு டீமும். ஒரு எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ் ஆஃப் பேட்ஸ்மேன் இந்தியன் சைட் பிக் பண்ணியிருக்கோம் இந்த மேட்சை பொறுத்தளவு கைஸ். மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் உங்களோட ஒரு ட்ராப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேபி இன்னசென்ட் கையா இருக்கிற இடத்துல மேபி ஒரு இந்தியன் பிளேயர் ட்ரை பண்ணலாம், அல்லது ஒரு ஜிம்பாபே பிளேயர் ட்ரை பண்ணலாம். பட் நான் இன்னசென்ட் கையாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் கொடுத்து பிக் பண்ணுறேன். ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் கேப்டன் மற்றும் வைஸ் கேப்டன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் 34% கே எல் ராகுலுக்கு போயிருக்காங்க, 14% சிக்கர் தவான், அண்ட் சிக்கந்தர் ராஜா 16%. சிக்கந்தர் ராஜாவுக்கும் ரொம்பவும் கம்மியாக ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் மேக்ஸிமம் இவரை தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால மஸ்ட் பி அவரை கேப்டனாகவும் ட்ரை பண்ணுங்கள். வைஸ் கேப்டன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுமன் கில்லுக்கு நான் ட்ரை பண்ண போதேன். ஏன்னு பார்த்தா மேக்ஸிமம் கோயல் ராகுல் அல்ல சிக்கர் தவான் இவங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணும்போது நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரிஸ்க் எடுக்கலாமே. வைஸ் கேப்டன் சாய்ஸ்னாச்சும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணலாம். சுமன் கில்லுக்கே கொடுக்கலாம், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு, அதனால நான் சுமன் கில் சைட் வைக்கிறேன். ஃபைனல் சேம் டீம் கேப்டன் மற்றும் வைஸ் கேப்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் சிக்கந்தர் ராஜா, வைஸ் கேப்டன் சுப்மன் கில் தான். ஜிம்பாபே விசஸ் இந்தியா ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச்க்கான டீம் கைஸ். இந்த வீடியோ அண்ட் தென் இந்த டீம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி எதுவும் கமெண்ட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோவும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.